வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல் எ ஜேர்னி வித் வெங்கி. இந்த வீடியோவில் குட்டி கேரளான்னு சொல்லி அழைக்கப்படுற பூலாம்பட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா என்னோட பேர் வெங்கி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் தான் பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டி. பூலாம்பட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சுற்றி பார்க்குற இடங்களும் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ்னு சொல்லலாம். பூலாம்பட்டியை பொறுத்த வரைக்கும் அதிக இயற்கை வளங்களும் எங்கே பார்த்தாலும் பசுமையாகவும் தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு செழிப்பான ஊர்னே சொல்லலாம். இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை மக்களே, இங்கே பார்த்திங்கன்னா போட்டிங்லேருந்து எல்லா வசதியும் இருக்குது. இங்கே நம்ம ஒரு நாள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மனநிறைவாக அவ்வளோ ஹாப்பியாக வீட்டுக்கு திரும்பி போகலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஊர் சூப்பராக இருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு. இங்கே போட்டிங் மட்டும் இல்லை மக்களே, சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சில பேரேஜும் இருக்குது. நம்ம அங்கே போய் ஃப்ரீயாக சுற்றி பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா எந்த டைம் பார்த்தாலும் தண்ணி நிற்காமல் போயிட்டே இருக்கனால இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறது சும்மா வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் மட்டும் இல்லை மக்களே, அந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் அதேமாரி தான். கண்ணு கேட்டுற தூரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் தண்ணியாகவும் ஃபுல்லாக பசுமையாகவும் தான் இருக்கும். இந்த ஊருக்கு வந்தால் ஒரு நெகட்டிவ் தாட்டே வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் வைப் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஊர்னே சொல்லலாம். இங்கே நீங்கள் மட்டும் இல்லை மக்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஊர். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச மீன் எதுவாக இருந்தாலும் நம்ம கண் முன்னாடியே உயிரோடு வச்சுருப்பாங்க. அதை நம்மளே எந்த மீன் வேணும்னு சொல்லி எடுத்து கொடுத்து அதுவே க்ளீன் பண்ணி நமக்கு சமைச்சு தரத்துக்கு கூட ஆள் அங்கே நம்ம பேர் இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா மேட்டூர்லேருந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மீன் பிடிக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த விசிறு வலையை போட்டு எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு நீங்களே இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். எல்லா மீனும் இப்போ தான் கண் முன்னாடியே போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன். அது மட்டும் இல்லை, பூலாம்பட்டின்னு வந்துட்டிங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. நம்ம போய் வண்டி நிறுத்தினதுமே உங்களுக்கு மீன் வேணுமா, நாங்கள் சமைச்சு தரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. நீங்கள் ஒகேனக்கல் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தமாரி பார்த்திங்கன்னா அங்கே நம்ம பேர் இருக்காங்க. அதேமாரி தான் இப்போ நாங்கள் பூலாம்பட்டியில் பார்த்திங்கன்னா மாதேஷ் அப்படிங்கிற அண்ணாவை பார்த்தோம். அவர் நாங்கள் போய் வண்டியை நிறுத்தினதுமே, தம்பி நீங்கள் யூடியூப் சேனலாக அங்கே வாங்க, நான் உங்களுக்கு உயிரோட மீன் காட்டுறோன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ஒரு பெரிய மீனாக எடுத்து காட்டி இதனோட பேர் இது எவ்வளோ எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்லிலாம் காட்டினார். நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்படி உயிரோடு இருக்கிற மீன்லாம் பார்க்கலாம். இங்கே அது மட்டும் இல்லாமல் சுற்றி பார்க்குறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேரேஜ் இருக்குது. செக்கானூர் பேரேஜ், அப்புறம் காவேரி கிராஸ், அப்புறம் நெருஞ்சிப்பேட்டை அப்படின்னு சொல்லி நம்ம இடங்கள்லாம் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்னு சொல்லலாம். ஃபோட்டோ ஷூட்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே நல்லா எடுத்து என்ஜாய் பண்ணலாம். கர்நாடகாவிலேருந்து வர நீர்வரத்து பார்த்திங்கன்னா மேட்டூர் டேமுக்கு நிற்காத வந்துகிட்டே இருக்கிறனால எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் பயங்கரமாக தண்ணி போயிட்டுருக்கு. அப்படி நீங்கள் மேட்டூருக்கு வந்து இந்த தண்ணியை பார்க்குற மாரி இருந்தால் கொஞ்சம் சேஃபாக கொஞ்சம் தூரமாக நின்று உங்கள் ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டுப்பாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா கர்நாடகா பகுதியில் கனமழை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் மேட்டூர் அணைக்கு நீர் வரத்து 1,40,000 கம்மியாக இது வரைக்கும் வரல. இதுக்கு மேலேயும் வரத்துக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்னே நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பூலாம்பட்டி இல்லை செக்கானூர் பேரேஜ் இதெல்லாம் பார்த்துருக்கிறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.